கடைசி பாராளுமன்ற உரையிலே நான் சொல்லியிருக்கிறேன், நெடுந்தீவு கச்சதீவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் பேசும் மண்ணையும் அண்ணன் விஜய் அவர்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று. මගේ අවසාන පාර්ලිමේන්තු කතාවේදී මම කිව්වා නෙඩුන්තීව් කච්චතීව් විතරක් නෙමෙයි දෙමළ කතා කරන මුළු භූමියම විජයයට දීලා දාන්න කියලා. முதல்வர் எம்ஜிஆருக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலே விஜயை தெரியாத பிறக்காத குழந்தையும் இல்லை. මහමැති එම්ජිආර්ගෙන් පස්සේ විජය ගැන නොදැන නූපන් දරුවෙක් යාපනයේ නැහැ. அதிகப்படியான மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பதன் மூலம் බහුතර ජනතාවක් ආදරය කරන නායකයව තෝරා ගැනීම මගින් அரசியல் என்பது சாக்கடை அல்ல, அங்கே கடவுளும் இருக்கலாம் என்கின்ற ஒரு விடயத்தை இன்றைய தினம் இந்த தமிழக மக்கள் மறுபடியும் நிரூபித்திருக்கிறார்கள். දේශපාලනය කියන්නේ කුණු වලක් නෙමෙයි. එතන දෙවියොත් ඉන්න පුළුවන් කියන එක අද මේ දෙමළ ජනතාව ආයෙත් පාරක් ඔප්පු කරලා තියෙනවා. இலங்கையில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் ஞானிகளும் ஞாம்பவான்களும் சொன்னார்கள், தலைவருக்கு 30 சீட்டும் கிடைக்காது, 10 சீட் தான் கிடைக்கும் என்று. ලංකාවේ ඉන්න එක එක දේශපාලන මහ මොලකාරයෝ පතාක යෝධයෝ කිව්වා නායකයාට සීට් 30ක් හම්බ වෙන්නේ නැහැ, සීට් 10යි හම්බ වෙන්නේ කියලා. நான் மட்டும்தான் என்னுடைய தனிப்பட்ட முகப்புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன் 100 சீட் தாண்டும் என்று. මම විතරයි මගේ පුජ්‍යලික Facebook ගිණුමේ සඳහන් කරලා තියෙන සීට් 100 පහු කරනවා කියලා.